ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் அழகான வீடு. இந்த வீடியோவில் மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையானது காஞ்ச மிளகாய், மிளகு, சுக்கு, மல்லி, வெந்தயம், ஜீரகம், தேங்காய் பல், நறுக்கின பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறேன். நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ சளி இரும்பல் இருந்ததுன்னா இந்த குழம்பு நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு சீக்கிரமே சரியாயிடும். எங்கள் வீட்டில் மாதத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு செஞ்சிடுவோம். நம்ம வெளியில் ஊருங்களுக்கெல்லாம் போகல, ஹோட்டல் சாப்பாடெல்லாம் சாப்பிடுவோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டா நல்லது. இது நல்ல டைஜஷன் ஆகும். புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இதுலேயே தக்காளியை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். நம்ம வறுத்துட்டு பொடி பண்ண பொடியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் திக்காக இருக்கும் குழம்பு. நம்ம ஏற்கனவே இந்த பொடியில் காஞ்ச மிளகாய், மிளகுலாம் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த காரமே சரியாக இருக்கும். இது 2 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு. இந்த குழம்ப மண் சட்டியில் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அரை ஸ்பூன் வடகம் தாளிச்சிக்கிறேன். வடகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், நறுக்கி வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் இந்த குழம்பு தீபாவளி டைமில் வைப்போம். அப்போ நம்ம எல்லோருமே நிறைய ஸ்வீட்டு, ஆயில் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நிறைய சாப்பிடுவோம். அதனால் அந்த டைமில் இந்த குழம்பு நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா டைஜஷன் ஆகும். இப்போ பிழிஞ்சு விட்ட தக்காளியை ஃபில்ட்ரு பண்ணி அதையும் இதில் போட்டு வதக்கணும். சுட சுட சாதத்தோடு இந்த குழம்பை சேர்த்து சாப்பிடக்குள்ள நமக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். தக்காளி வதங்கினோடனே நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பை இதோட ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்தில் இது நல்ல கொதி வந்துடும். இப்போ மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு துவரம்பருப்பில் 2 பல்லு பூண்டு சேர்த்து வேக வச்சு உப்பு போட்டு கடைஞ்சி வச்சு இது கூட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம், அப்பளப்பூ இதெல்லாம் பொரித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை பை.